இந்த வனத்தில் கவி பூக்கும் தென்றல் கவித்தென்றல் நடுவமிட்டிருப்பதோ அரசமரம் போற்றுதும். கவித்தென்றல் தரும் அரசமரம் கவித்தென்றல் தரும் அரசமரம் வருக கவிஞரே. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கவிதையிலே வணக்கம் சொல்வேன் இரண்டாம் முறையாக. கவிதையை நான் தொடங்குகின்றேன் தமிழ் மகளாக. மொழி வாழ்த்து. தோன்றிய மொழிகளிலே முதன்மை பெற்றவள், தோண்டும் கீழடியில் உண்மை உரைத்தவள், செம்மொழி என்றே உயர் தகுதி பெற்றவள், செம்மாந்து நாமெல்லாம் வாழ்த்தும் உடையவள், புத்தகத் திருவிழாவில் ஓர்ந்து நிற்பவள், புத்தம் புதியவள் நித்தம் வளர்பவள், தென்றல் தலைதாழ்த்தி வணங்கப் பெறுபவள், தென்னாட்டு பேச்சில் நம் தென்மொழிக்கு வணக்கம். கவியரங்க தலைமை வாழ்த்து. ஆசிரிய பயிற்றுனராய் அறிமுகம் ஆனவர், ஆசிரியர் அனைவரையும் வண்டமிழால் விழிப்பவர், தொன்மை பெருமை மிகு தீன் தமிழில் ஆழ்ந்தவர், தொல்நடை குழுவினை வழிநடத்தி செல்பவர், இட்ட இப்பணியையும் தட்டாமல் செய்பவர், இன்தமிழ் துறைக்கு முப்போதும் உழைப்பவர், சொல்லொன்று வாழ்வொன்று என்றிருப்போர் அல்ல, சொல்படியே வாழும் காளிதாசா வணக்கம் ஐயா. வணக்கம். சபை வாழ்த்து. சக கவிஞர்களுக்காக. இன்சுவை என் கவிக்கு உண்டென்று சொல்வோரே, இன்றல்ல என்றென்றும் தீன் தமிழை பயில்வோரே, நாவில் நற்றமிழே குடியிருக்க படிப்போரே, நானிலமும் புகழட்டும் நற்கவிகளே வணக்கம். பார்வையாளர்களுக்கு. புத்தக திருவிழாவில் பூத்திருக்கும் பூந்தோட்டமே, புத்தம்புது பாடலுக்கு காத்திருக்கும் மேன் மக்களே, கைதட்டி ஆர்ப்பரிக்க வந்திருக்கும் சான்றோரே, கைதட்டுங்கள் வாழ்த்துங்கள், உங்களுக்கு என் வணக்கம். அரசமரம். தத்தி தவழ்ந்தே தமிழ்தாய் விரல் பற்றி தங்க தமிழ் மொழியின் கரம் கோத்து பாட்டு சொல்ல நான் வந்துள்ளேன், தலைப்பு எனக்கு அரசமரம் என்றார். மன்னராட்சி ஓய்ந்தே மலர்ந்த மாற்றம், மக்களாட்சி என்றே மானுடம் சொல்லும், ஆட்சிகள் மாற்றம் என்றாலும் மாறாமல் ஆட்சி செய் வேந்தன் அரசமரம் என்பேன், மாறாமல் ஆட்சி செய் வேந்தன் அரசமரம் என்பேன். புராதன பெருமை கொண்ட மரம், பூர்வீகம் இந்தியா சான்றுண்டு, ஜீவமரம் என்ற பெயருண்டு, ஜீவனை நீட்டிக்கும் தன்மையுண்டு, தொந்தி கணபதி அமருமிடம், தொந்தரவு வழக்குகள் தீர்க்குமிடம், ராஜவிருட்சம் அரசமரம், சாலை ஓரத்தில் ராஜா அசோகரும் நட்டமரம், சாலை ஓரத்தில் ராஜா அசோகரும் நட்டமரம், பல பல பெயர்கள் தாங்கி வரும், பலமாய் அசைந்து காற்றை தாளாட்டும், திருமரம் கணவம் அஸ்வத்தம், தெருவில் திருவாய் நின்றே நிழல் கொடுக்கும், பறவைகள் உண்ணச் சிறு கனிகள் தரும், பட்டு பூச்சிக்கும் இலைகள் தரும், கால்நடை தீவனம் கிளைகள் இலைகள், காய்ந்தால் குச்சிகள் யாகம் வளர்க்கும், காய்ந்தால் குச்சிகள் யாகம் வளர்க்கும். புனித மரம் முன்னோர் சொல்லி வைத்தார், புத்தமும் இந்துவும் வழிபடச் செய்தார், அகன்ற கிளைகள் பரப்பும் மரம், அசோகரும் வணங்கி விழா எடுத்தார். அதிகாலையில் அரசை சுற்றி வந்தால் அஸ்வமேதையாக பலன் என்றார். வில்லி பாரத போர் முடித்த கண்ணனுமே விரும்பும் மரமே அரசு என்றார், கண்ணனுமே விரும்பும் மரமே அரசு என்றார். பகவத்கீதையில் வந்த மரம், பகவான் விஷ்ணு தோன்றிய இடம், ஆசையை ஒழிக்கச் சொன்னவனும் ஆசையாய் அமர்ந்து இருந்த இடம், ஆசையை ஒழிக்கச் சொன்னவனும் ஆசையாய் அமர்ந்து இருந்த இடம், புத்தனும் ஞானம் பெற்ற மரம், புத்த கயாவில் பாதுகாக்கும் மரம், தேவர்கள் தோற்று ஒழித்த இடம், தேவன் கிருஷ்ணன் இறந்த இடம். அறிவை தூண்டும் சக்தி தரும் அரச கிளையே அரசாணி காலாகும். அரச மரத்தை சுற்றி வந்தால்
அழகாய் குழந்தை உருவாகும் என்றார். அடிவயிற்றில் கை வைத்து பார்த்தால் அரசனை நம்பி புருஷனை விட்டாள் என்பார். உண்மையில் உயிர்வழி ஆக்சிஜன் தந்திடுமே, உயிர் அணுக்கள் கருப்பையில் சீராக தோன்றிடுமே, உயிர் அணுக்கள் கருப்பையில் சீராக தோன்றிடுமே. இதய வடிவத்தில் இலைகள் உண்டு, இதயம் காதலின் அடையாளம் கண்டு, இளம் தளிர்கள் நம்மேல் காதல் கொண்டு புண்ணின் வீக்கத்தை குறைக்கும் கண்டீர். பாலியல் கொடுமைகள் நடக்கும் நாட்டில் பெண் குழந்தையின் நிர்வாணம் மறைக்கும் உலோக அணிகலன் அரசிலை பூட்டுவர். உணர்வீர் அரச இளையது என்றே, உணர்வீர் அரச இளையது என்றே. துணிகளில் சாயம் ஏற்றிட உதவும், தோலை பதனிட்டு காத்திட உதவும். தேசிய சேவை புரிபவரை பாராட்டி தேசம் அளிக்கும் உயர் விருது பாரத ரத்னா. தேச சேவை புரிபவரை பாராட்டி அளிக்கும் உயர் விருது பாரத ரத்னா. இந்தியாவின் ரத்தினமே இந்த பட்டம், இலை அரசு வடிவம் பாரத ரத்னா. இன்னும் பல பல சொல்வேன் நான், இவனே மரங்களில் அரசன் என்பேன். இயன்றவரை மரபில் நான் பாசம் வைத்தேன், இரு கைகள் தட்டுங்கள் பாசம் வைப்பேன். தலைகள் தட்டுமா நான் அறியேன், தலை காட்டும் வாய்ப்புக்கு நன்றி சொல்வேன். நன்றி, வணக்கம்.